வணக்கம் வாங்க நான் உங்கள் தோழி பிரியா ரமேஷ். எனக்கு என்ன பார்க்க போகிறேன், திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பாக்ஸ். இது வந்து இஃப்தர் பாக்ஸாம். இது வந்து ரம்ஜான் இந்த மாதிரி டைமில் தான் இந்தமாதிரி பாக்ஸ் ஒன்று போடுவாங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன், அது மாதிரி உள்ள ஐட்டம்ஸ்லாம் இதில் இருக்கும். எத்தனை ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ரம்ஜான் டைம்லாம் கொடுப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 290. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். சண்முகப்பிரியா சேனலில் வர வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் 3 ஆப்ஷன் கேட்கும். அதில் ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் வீடியோ புதுசாக போடுறோம் அப்படின்னா உங்கள் ஃபோனில் அது வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி பார்த்தீங்கன்னா இந்த இஃப்தார் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த ரம்ஜான் டைம் அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பெஷலாக பிரியாணி வந்து உங்களுக்கு பாக்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. உங்களுக்கு இது வந்து 290 rupees ஆகுது. உங்களுக்கு இதுமாரி ரம்ஜான் ஈஸ்டர் அந்த மாரிலாம் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உள்ளார அந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே அப்படியே செட்டாகவே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒன்று தனியாக பார்த்தீங்கன்னா சூப்பராக செப்பரேட்டாக பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு ஒன்று காட்டுறேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேவி இருக்குது. எல்லா பாக்ஸும் ஃபஸ்ட்டு முதல்ல நாங்கள் வெளில எடுத்து வச்சிடுறோம். பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ளே இதாக இருக்குது. இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு கிரேவி மாரி ஒன்று கொடுத்துருக்காங்க. பிரியாணி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்லாம் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இப்போ ஒன்று ஒன்றா நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இந்த கவருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா தந்தூரி சிக்கன் இது. அதுக்கப்புறம் முக்கியமான மெயின் சாப்பாடு இதுதான். பார்த்திங்கன்னா பிரியாணி இது. அழகாக சூப்பராக தனித்தனியாக பாக்ஸில் வச்சுருக்காங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குது, இது வந்து குருமா நினைக்கிறேன். இந்த இதில் சிக்கன் கிரேவி இது. அதுக்கப்புறம் இது நிறைய குட்டி குட்டி அழகாக பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சுருக்காங்க. என்னங்க அது, தால்ச்சா கஞ்சி. இது நோன்பு கஞ்சி. இது கஞ்சி. அப்புறம் அப்படியே வச்சுருங்க. மற்ற காரெலாம் இல்லை. இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க. அது பெருசாக பாட்டில் மாரி என்னது இதுன்னு இதாங்க. இன்றைக்கி மட்டும் தான் இருக்குமா? இது என்னது, இது ரம்ஜான் டைமில் இருக்குமா? இது என்னங்க இது, புதினாவா? புதினா ஜூஸுங்க இது. இது புதினா ஜூஸ் வச்சுருக்காங்க அதில். அப்புறம் குட்டியாக ஒரு இதில் பார்த்திங்கன்னா இந்தமாரி ஸ்வீட் இது இல்லை பேரிச்சம்பழம் வச்சுருக்காங்க இதில். ஓகே, அடுத்தது நாங்கள் சிசர்ண்ணா இதில் வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலன் வச்சுருக்காங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பரோட்டா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் இது என்னது, மைனஸ் வச்சுருக்காங்க. இதில் அப்படியே வச்சுருங்க. இந்த கிண்ணத்தில் அப்படியே வச்சுருங்க. அது ஓப்பன் பண்ணணும். பாயசமா? இது வந்து பாயசம் உங்களுக்கு. அதில் இந்த 2 இருக்குது. இதில் என்ன இருக்குன்னு பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா என்னங்க இது சிக்கன் 65 வச்சுருக்காங்க. அதில் இப்போ இதுதான் அதில் வச்சுருக்காங்க. இந்த பிளேட்டு ஃபுல்லாக இதில் அழகாக சூப்பராக வச்சுக்கலாம். இது பின்னாடி வச்சுருங்க. இது பின்னாடி இப்போ பெருசாக இருக்குல்ல, அப்படி வச்சுக்கலாம். இந்த நிமிஷம் இருங்க, அப்படியே எடுத்துக்கிறேன். ஸோ அந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதுதான் வச்சுருக்காங்க. சூப்பராக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ரம்ஜான் டைம் இந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக தலப்பாக்கட்டியில் கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க சேனலை. அதுமாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.